நேற்றைய தினம் அந்தமான் அருகே நிலவி வந்த காற்று சுழற்சி தற்போது தமிழக நிலப்பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது அடுத்த 12 மணி நேரத்தில் தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் இன்றைய தினம் பரவலாக அநேக இடங்களிலும் கடலோர மாவட்டங்களில் மழை பதிவாக இருக்கிறது. அதிகபட்சமாக கடந்த 24 மணி நேரத்தில் கோடியக்கரையில் தலா 8 சென்டிமீட்டரும் நாகப்பட்டினத்தில் தலா 6 சென்டிமீட்டரும் மழை என்பது பதிவாகிறது. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் இன்றே கனமழை பதிவாகிவிட்டது. கடந்த 24 மணி நேரத்தில் இன்றைய மழை பதிவாகிவிட்டது. ஏற்கனவே 2ஆம் தேதி தான் கனமழை துவங்கும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ஒரு நாட்களுக்கு முன்கூட்டியே தாராளமாக மழைப்பொழிவு என்பது கடலோர மாவட்டங்களில் தொடங்கி இருக்கிறது. அதுவும் பெய்த இடங்களில் 8 சென்டிமீட்டர் வந்திருக்கிறது. இது சாதாரண மழைப்பொழிவு அல்ல, பலத்த மிக கனமழையாக பதிவாகிறது. மேலும் தற்போதைய நிலவரப்படி அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிருக்கக்கூடிய மத்திய வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரக்கூடிய சுழற்சி 2ஆம் தேதி தமிழக நிலப்பகுதி அருகே நிலவக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்ற காரணத்தினால் தமிழகத்திற்கு இன்றிலிருந்து பரவலாக மதியம் முதல் பரவலாக மழை தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் அதிகப்படியான மழைப்பொழிவு தமிழகத்தில் எதிர்பார்க்கப்படுகிறது. 1ஆம் தேதி இரவில் அதிகமான கடலோர மாவட்டங்களில் கனமழையும் மிக கனமழைக்கான வாய்ப்பும் இருக்கிறது. தென்கடலோர மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையும் வரையிலும் பதிவாகக்கூடும். ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை முதல் மிக கனமழையும், தஞ்சை, திருவாரூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர் மற்றும் புதுவை உள்ளிட்ட மாவட்ட பகுதிகளிலும் பரவலாக கனமழை வரையிலும் எதிர்பார்க்கலாம். சென்னை மற்றும் காஞ்சிபுரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை வரையிலும் எதிர்பார்க்கப்படுகிறது. 2, 3, 4, 5 இந்த 4 நாட்கள் தமிழகத்தில் பெருமளவுக்கு பரவலாக மழை என்பது தீவிரமடைய இருக்கிறது. கடந்த மாதம் அக்டோபரில் 28ஆம் தேதி 29 தேதிகளில் வடகிழக்கு பருவமழை துவங்கி இன்றளவிலும் தீவிரமடையாமல் இருந்து கொண்டிருக்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை முதல் முறையாக இன்றிலிருந்து தீவிரமடைகிறது. இந்த தீவிரம் டிசம்பர் மாதம் முழுவதுமே காணப்படுவதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. டிசம்பரை பொறுத்தவரையில் அடுத்தடுத்து ஒன்றுக்கு பின் ஒன்றாக, அதாவது வருஷ கட்டி வரிசையாக ஒன்றுக்கு பின் ஒன்றாக புயல்கள் என்பது வர இருக்கின்றன. அதில் பெருமளவிற்கு வரக்கூடிய நிகழ்வுகள் தமிழகத்திற்கு நல்ல மழை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஏரி குளங்கள், கம்மாய்கள் எல்லாமே நிரம்பக்கூடிய அளவுக்கு தான் தெரிகிறது. அதில் எந்த ஒரு சந்தேகமே பட அவசியமே கிடையாது. இதில் நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், கடலூர், விழுப்புரம், புதுவை மாவட்டங்கள் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இங்கே அதிகப்படியான மழை பொழிவு அடுத்தடுத்து பதிவாக இருக்கிறது. அதே மாதிரி சென்னையிலும் அதே நிலைதான். இன்னும் ஒரு 2 அல்லது 3 நிகழ்வுகள் தொடர்ந்து சென்னை மற்றும் டெல்டாவை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு பிறகுதான் தென் தமிழகத்தை நோக்கி நிகழ்வுகள் வரும். ஆனால் அந்த தென் தமிழகத்தை நோக்கி நிகழ்வுகள் வருவதற்குள்ளேயே இப்போ அடுத்த 4 நாட்களுக்கு பெய்யக்கூடிய மழை, அப்புறம் 10ஆம் தேதிக்கு மேலே ஒரு மழை இருக்கிறது, இப்படின்னு அவங்களுக்கு தொடர்ந்து மழை இருந்து கொண்டே தான் இருக்கும். மன்னார் மற்றும் குமரிக்கடல் பகுதியிலும் நிகழ்வு அமையும் போது தென் மாவட்டங்களுக்கு அதிகப்படியான மழை தான் இருக்கும். கடலோர தமிழகத்தை ஒட்டிருக்கக்கூடிய அநேக கடலோர மாவட்டங்களிலும் தென் உள் மாவட்டங்கள், தென்பகுதிகள் மற்றும் தமிழக தென் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், தென் மாவட்டத்தின் மதுரை உள்ளிட்ட அனைத்து பகுதிகளில் இருக்கக்கூடிய அனைத்து ஏரிகளும் குளங்களும் நிரம்ப போவதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. ஏற்கனவே கடந்த சில நாட்களாக பெய்த மழையிலே நிறைய இடங்களில் தண்ணீரே இல்லாமல் இருந்த ஏரிகளுக்கு தண்ணீர் வந்திருக்கின்றன. நிறைய இடங்களில் 8 சென்டிமீட்டர் 9 சென்டிமீட்டருக்கு மேலே மழை வந்து விட்டது. கடந்த 2 நாளைக்கு முன்னாடி பெய்த மழையெல்லாம் இப்போது பெய்யக்கூடிய மழை அதற்கும் 2 மடங்கு அதிகமாக தான் இருக்கும். அதனால் இந்த மழையில் நிரம்பாத ஏரி குளங்கள் பெரிய அளவுக்கு நிரம்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்த சுற்று ஒன்று இருக்கிறது, அதுலேயும் அதிகப்படியான மழை இருக்கும். அதாவது இந்த சுற்று மழை பொறுத்த வரைக்கும் 5ஆம் தேதி வரைக்கும் நல்ல மழை. தென் மாவட்டங்களில் 6ஆம் தேதி அதிகாலை வரைக்கும் மழை இருக்கும். 7, 8 தேதிகளில் 7ஆம் தேதி ஒரு நாள் இடைவெளி கொடுக்கும். ஏன்னா கடலை காற்றழுத்த தளபதி நிலை கொண்டு இருக்கும். தாழ்வு மண்டலம் தமிழகத்தை நோக்கி நடந்து கொண்டிருக்கும், அல்லது ஒரு புயலாக கூட வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் 8, 9 தேதிகளில் தமிழகத்தில் கிழக்கு கடலோர மாவட்டங்களான சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் நல்ல மழை 8ஆம் தேதி தொடங்கிடும். அதனால் டிசம்பர் இன்றிலிருந்து துவங்கிய மழைப்பொழிவு 5 மற்றும் 6ஆம் தேதி வரையிலும் தமிழகத்தில் மழை நீடித்து பின்னர் ஒரு நாள் இடைவெளி விட்டு மீண்டும் புயல் சின்னம் காரணமாக மீண்டும் மழை தொடங்கி அந்த மழை 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 15ஆம் தேதி வரைக்கும், அது அந்த சுற்று மழையில் ஏற்கனவே ஒரு சுற்று வந்து போன சுற்று மழை நீடிக்கும். அந்த சுற்றோடு இன்னொரு சுற்று இணைந்து வரும். அதுவும் சாதாரண இது கிடையாது. அது ஒரு தாழ்வு பகுதி அல்லது ஒரு தாழ்வு மண்டலமாக இலங்கை மீது அமைவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அப்படி அமையும் போது இன்னும் அதிகமான ஒரு ஃப்ளட்டை ஏற்படுத்தும். அதனால் இந்த மழையெல்லாம் நவம்பரில் வர வேண்டிய மழைப்பொழிவு நம்மளுக்கு நவம்பரில் எந்த ஒரு நிகழ்வுமே தென்சீன கடல் பகுதி பசிபிக் பேஷன்லேருந்து வரலை, இப்போ தான் வருகிறது. அதனால் தீவிரமான வடகிழக்கு பருவமழை காலகட்டமே டிசம்பரில் தான் வருகிறது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னாக்க உலக வெப்பமயமாதல் தான்.
எப்போ மழை பெய்யணுமோ அப்போ பெய்யாது, அதாவது தொடர்ந்து மழை இருக்கும், இல்லைன்னா மழையே இல்லாமல் இருக்கும். இதுதான் இப்போ இருந்தக்கூடிய கண்டிஷன்ஸ். ஆனால் இப்போ வரக்கூடிய காலத்தின் அடிப்படையில் டிசம்பர் 1 உறுதியாகவே 20ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் அடுத்த 20 நாட்களுக்கு பரவலாக அநேக இடங்களிலுமே மழை இருக்கிறது. அதில் புயல்களும் இருக்கும், தாழ்வு மண்டலங்களும் இருக்கும், சில நாட்கள் அதிகமான பாதிப்புகளும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதே மாதிரி டிசம்பரில் இறுதி வாரங்களிலுமே அடுத்தடுத்த நிகழ்வுகள் நம்மளுடைய பகுதியில் உருவாகும். அதனால் நம்மளுக்கு எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஜனவரியில் தாங்க, ஜனவரி 15 வரைக்கும் இதே நிலை தான். இன்றைக்கி தொடங்கிய மழைப்பொழிவு டிசம்பர் 1ஆம் தேதி கோடியக்காலையில் 8 சென்டிமீட்டர் பதிவான மழைப்பொழிவு தொடர்ந்து பரவலாக பதிவாகி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏறத்தாழ 28 கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய ஏரி குளங்களை நிரப்பிடும், கண்டிப்பாக நிரப்பிடும். பஞ்சமோ பற்றாக்குறை இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அக்டோபர் நவம்பரில் இருந்தது டிசம்பரில் காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏற்கனவே இதுவரையிலும் வடகிழக்கு பருவமழை துவங்கி பெய்யாத மழைப்பொழிவுகளும் கடந்த 2 நாட்களில் பதிவாகிறது. இனி வரக்கூடிய நாட்களில் பதிவாகக்கூடிய மழைப்பொழிவு இதை விட அதிகமாக இருக்கும். அந்த 25ஆம் தேதி டிசம்பர் 25ஆம் தேதிக்கு மேலே வரக்கூடிய நிகழ்வுகள் சுற்றுகள் இதை விட சூப்பராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜனவரியில் இடையில மட்டும் ஒரு வாரம் மட்டும் கிறிஸ்மஸை ஒட்டிய நாட்கள் புத்தாண்டில் மட்டும் ஒரு வாரம் மட்டும் குளிர் காணப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வுகள் தென் மாவட்டத்திற்கு நல்ல மழைப்பொழிவை ஏற்படுத்தும் வகையில் அமையும். நம்ம அதை பொறுத்திருந்து அறிவிக்கலாம். அது லாங் ரேஞ்ச் வெதர் ப்ரெடிக்ஷன். இப்போதே கொடுக்கக்கூடியது லாங் ரேஞ்ச் வெதர் ப்ரெடிக்ஷன் தான். இப்போ அடுத்து வரக்கூடிய 20 நாட்களுக்கு கொடுக்கக்கூடியதே நம்ம லாங் ரேஞ்ச் வெதர் ப்ரெடிக்ஷன். ஆனால் அடுத்து வரக்கூடிய 20 நாட்களில் சைபீரியன் உயிரழுத்தம் இது பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை தீவிரப்படுத்தக்கூடியது சைபீரியன் உயிரழுத்தம். இந்த சைபீரியன் உயிரழுத்தம் தீவிரமடையக்கூடிய காலகட்டம் இது. அதனால் எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு தாழ்வு பகுதிகள் தாழ்வு மண்டலங்கள் புயல்களை உருவாக்கி தான் விடும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எம்ஜிஓ இதெல்லாம் தவிர்த்து சைபீரியன் உயிரழுத்தம் ஒரு பக்கம் தீவிரம், நம்மளுக்கு மொத்தம் தீவிரமாக இருக்கக்கூடிய காரணிகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எம்ஜிஓ, கெல்வின் அலைவு, கடல்சார் அலைவுகள் சொல்லக்கூடியது சாதகமாக இருக்கணும், ஐஓடி சாதகமாக இருக்கணும். அதுக்கப்புறம் ராஸ்பியன் வேவ்னு ஒன்று இருக்குது, அந்த ராஸ்பியன் வேவ் சாதகமாக இருக்கணும். இப்படி எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 மற்றும் 6 நிகழ்வுகள் நம்மளுக்கு சாதகமாக இருந்தால் நம்மளுக்கு சிறப்பான மழைப்பொழிவு அமையும். இதில் ஒரு இது கூட தாமதம் அமையாமல் எல்லாமே ராஸ்பியன் வேவ்லேருந்து நம்மளுக்கு எல்லாமே அருமையாக அமைந்திருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. அதனால் இன்றிலிருந்து அடுத்து வரக்கூடிய டிசம்பர் 20 வரையிலும் எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் இருக்கும் என எதிர்பார்க்கிறோம். வரக்கூடிய நம்மளுக்கு இன்னும் வரக்கூடிய 2-3 நாட்களில் எம்ஜிஓ மேடன் ஜோலியன் ஆக்சிலேஷன் எனப்படக்கூடியது நம்மளுடைய ஃபேஸ் 2 இந்தியன் ஓஷன் ஃபேஸ் 3 வரும்போது இன்னும் அதிகப்படியான மழையும் கண்டிப்பான ஒரு அளவுக்கு தாழ்வு மண்டலங்களை உருவாக்கி நல்ல மழைப்பொழிவையும் கொடுக்கும் வகையில் அமைகிறது. அதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை. நாட்கள் நகர புயலின் தன்மையும் அல்லது ஒரு புயலாக வருமா அல்லது ஒரு தாழ்வு மண்டலமாக வருமா அதை கொஞ்சம் உறுதி பண்ணுறதுக்கு நான் ஏற்கனவே சொன்னபடி டிசம்பர் 5ஆம் தேதி ஆகும். சென்னை நோக்கி நகரப்போகிறதா, நாகப்பட்டினத்தை நோக்கி நகரப்போகிறதா, தென்கடலோரத்தை நோக்கி நகரப்போகிறதா, இப்போதைக்கு வரைக்கும் தென்கடலோரத்தை நோக்கி நிகழ்வுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் நல்ல மழையை ஏற்படுத்தும் வகையில் கிழக்கு திசை காற்று மற்றும் அரபிக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் சாதகமாக அமைகிறது. இதனால் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். அதைவிட சாதகம் ஜனவரியில் அமையும். அதனால் நம்மளுக்கு இயல்பை விட கூடுதல் மழைப்பொழிவு ஜனவரியிலும் இருக்கிறது, டிசம்பரிலும் இருக்கிறது. ஏற்கனவே சொன்னதான் அனைத்து கடலோர தமிழக மாவட்டங்களில் நம்ம கன்னியாகுமரி தொடங்கி திருவள்ளூர் வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. அதை ஒட்டிய உள் தமிழக மாவட்டங்களிலும் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. கடலோர மாவட்டங்களில் சில மாவட்டங்கள் பாதிப்படையலாம், அதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதையும் கொஞ்சம் வரக்கூடிய நாட்கள் உறுதி பண்ணலாம். ஆனால் அடுத்து வரக்கூடிய 20 நாட்கள் வரக்கூடிய நிகழ்வுகளை வைத்து பார்க்கும்போதே தெரிகிறது. ஓரளவுக்கு 100ல் 75% உறுதியாக தான் தெரிகிறது. அதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை. 25% மட்டும் இனி வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் உறுதி பண்ணிவிட்டு, ஆனால் சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும், அது பெரிய வித்தியாசங்களை ஏற்படுத்தாது. ஆனால் நம்ம சொல்கிறது பெருமளவுக்கு 75% நடந்தே தீரும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. 25% கொஞ்சம் மைனஸ் அண்டு ப்ளஸ்ஸாக இருக்கும், அல்லது நம்ம சொல்கிறத விட அதிகமாகவும் நடக்கலாம், அல்லது நம்ம சொல்கிறத விட ஒரு 25% குறைவாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நடக்க வேண்டியது நடக்க தான் செய்யும், அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. எதிர்பார்க்கலாம். அனைவருமே மறக்காமல் நம்ம சேனலை தொடர்ந்து நேரலை அறிக்கையுடன் கேட்டுக்கொண்டிருப்பவர்கள், புதிய இணைந்திருப்பவர்கள்